உங்களுக்கு தெரியுமா, 13 வயதில் ஒரு சிறுவன் ராஜாவானான். ஆனால் அவனது உடல் உயிரோடு அழுகிக் கொண்டிருந்தது. பால்ட்வின் 4ஆம் ஜெருசலேமின் அரசனான போது அவனுக்கு தொழுநோய் இருந்தது. அவனது விரல்கள் ஒவ்வொன்றாக உதிர்ந்து கொண்டிருந்தன. அவனது கண்கள் குருடாகி வந்தன. மருத்துவர்கள் தொடர்ந்து அவனை கவனித்துக் கொள்ள வேண்டியிருந்தது. ஆனால் இந்த இளம் அரசன் ஒன்றை செய்தான். அவன் தன்னுடைய படைகளை நேரடியாக வழி நடத்தினான். 1177 மான்ஜிசால்ட் போரில் பால்ட்வின் புகழ்பெற்ற சலாதீனை எதிர்கொண்டான். சலாதீனின் படை 2 மடங்கு பெரியதாக இருந்தது. ஆனால் அழுகிக் கொண்டிருக்கும் உடலுடன் கூட பால்ட்வின் வெற்றி பெற்றான். இந்த வீரமுள்ள சிறுவன் உலக வரலாற்றின் மிகவும் அசாதாரணமான அரசர்களில் ஒருவன். உடல் நலிவுற்றிருந்தாலும் அவனது மன வலிமை அவனை வெற்றியாளனாக்கியது.